உயிரை விட்டாலும் விடுவோம் தவிர மண்ணை விட்டு போக மாட்டோம். பெரியாருன்னா பூரா பூரா ஜீமனை ஊத்துவோம் சாவோம். மக்கள்களை விரட்டிட்டு விலங்குகளை தயார் பண்ண உங்களுக்கு உணவு எங்க இருந்து வரும்? நாங்க மலைவாசியா, நாங்க மலைக்குள்ள நாங்க உங்களுக்கு விவசாயம் பண்ணிட்டு உங்களுக்கு உணவு அனுப்புறோம். உங்க துட்டை சாப்பிட முடியுமா? கரண்ட புடுங்க போறோம், தண்ணிலாம் போட்டோம், இந்த மக்கள் புறம் சாட்டுன்னு சொல்றாங்க. அதுக்கு வேலை கிடையாது. போராடுவோம் ஆம்பளையும் போராடுவோம், பொம்பளையும் போராடுவோம், பிள்ளைகளும் போராடுவோம். விலங்குகளுக்கு எல்லா உரிமையும் தருவீங்க. நாங்க மனிதர் தானே வாழ்றோம், மனிதர் இல்லாம மிருகமா வாழ்றோம். ஓட்டு கேட்டு வர ஊரை உதட்டேன்னு சொல்றாங்க. இத்தனை வருஷம் ஆச்சு, இத்தனை வருஷமே ஒரு நாளையில யாருமே எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கவே இல்லை. எங்க ஊருக்குள்ள ஜீவாத்தின்றதே எந்த காலமும் வர கிடையாது. நாங்க இருக்கிறது 150 கிராம வீடு இருக்கு எங்க ஊர்ல. ஆனா நாங்க என்னைக்குமே ஜீவாத்திய நாங்க பார்க்கவே கிடையாது. ஆதார் கார்டு இருக்கு, ரேஷன் கார்டு இருக்கு, அரசாங்க பள்ளிக்கூடம் இருக்கு. இத்தனை அன்னைக்கு வரட்ட வேண்டியதானே? இன்னைக்கு இத்தனை மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் உருவாக்கிட்டு எங்க சொல்ற நாங்க எங்க காட வீட எங்க எதுவுமே நாங்க விட மாட்டோம்.